எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி எலுமிச்சை அவல். இந்த பொருட்களை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கப் ஊற வச்ச வெள்ளை அவலை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு எலுமிச்சை பழத்தோட சாறை ஊற்றிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கிய இஞ்சி சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணலாம். அடுத்து ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் புதினா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு அதை மிக்ஸ் பண்ணலாம். இந்த உணவை சாப்பிட்றதுனால தேவையற்ற கொழுப்பை கரைக்கவும் ஞாபக மறதியை போக்கவும் உதவுது. கடைசியாக வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு பரிமாறுங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.